கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? ஜெபிக்கிறவர்களை எதிர்பார்க்கிறார். ஆண்டவரை தேடி திறப்பின் வாசலில் நிற்கிற ஜனத்தை அவர் எதிர்பார்க்கிறார். அவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், எசேக்கியேல் 22:30 வாசிக்கிற போது, நான் தேடினேன், யாரும் திறப்பின் வாசலில் நிற்கக்கூடியவர்களை அங்கே காணவில்லை. தேவன் ஜெபிக்கிறவர்களை காணும்படிக்கு அவர் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஜெபிக்கிறவர்களா? உங்களையும் அவர் பார்க்கிறார், உங்களுக்கும் அற்புதம் செய்வார். ஆண்டவருக்கு துதிமகிமை உண்டாகட்டும். இப்படி ஒரு பாக்கியத்தை கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதை நாம் இந்த பூமியில்